வெல்கம் டு A2z 365. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா அமேசான் பேசிக் ட்ரைபேட் 60 இன்ச் ட்ரைபேட் அன்பாக்சிங் வீடியோ. ஃபர்ஸ்ட் பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணலாம். இப்போ வெளியில் எடுத்தோடனே ஒரு பேக் கொடுத்துருக்காங்க, சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. அந்த பேக் எங்கே கொண்டுட்டு போனாலும் ஈஸியாக கேரி பண்ணிக்கிற மாதிரி வெயிட் வச்சுருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ உள்ளே பார்க்கலாம். அதுக்குள்ளே சேஃப்டிக்கு ஒரு கேரி பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டேமேஜும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்க்கலாம். அதிலே அமேசான் பேசிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்டில் ஈஸியாக நம்ம கேரி பண்ணிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ ஈஸியாக கேரி பண்ண முடியுது. எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா ஈஸியாக ஹேண்டில் தூக்கிட்டு போயிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணால் சென்டரில் ஹூக் மாதிரி இருக்குல்ல, அந்த சைடு ஒரு லாக் இருக்குது. அந்த லாக்கை டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சைடில் இருக்க அந்த 3 லெக்ஸும் அப்படியே ஷேக் ஆகாமல் நார்மலாக இருக்கும். அடுத்து இதில் புஷ் கொடுத்துருக்காங்க. 3 லெக்ஸ்க்கும் புஷ் கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா ட்ரைபேட்லேயும் அட்ஜஸ்டபிள் இருக்குமான்னு சொல்ல முடியாது. இதில் அட்ஜஸ்டபிள் இருக்கும். நம்ம வைக்கிற பிளேஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த புஷ்ஷை அட்ஜஸ்ட் பண்ணியும் வச்சுக்கலாம், நமக்கு ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இது பாருங்கள் எவ்வளோ அட்ஜஸ்டபிளாக இருக்குன்னு. இப்போ லாக் ஓப்பன் பண்ணி லெக்ஸ் ரிலீஸ் பண்ணி விடலாம். ஃபஸ்ட் லாக் ஓப்பன் பண்ணி செகண்ட் லாக் ஓப்பன் பண்ணால் பாதி லெக்ஸ் லென்த் வரும். அதுக்கப்புறம் லெக்ஸை ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அட்ஜஸ்டபுளாக ஷேக்கபிள் இல்லாமல் ஸ்டாண்ட் ஃபிட்டாக இருக்குன்னு. சென்டரில் இருக்கிற லூப் வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணனால நமக்கு இப்போ ஷேக் ஆகலை. இந்த லெக்ஸோட லென்த் 50 இன்ச்சஸ் இருக்குது. அவங்க கொடுத்துருக்கிறது 60 இன்ச்சஸ். இப்போ 60 இன்ச்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். நடுவில் ஒரு லாக் இருக்குது. அந்த லாக்கை லூஸ் பண்ணி விட்டால் தான் நம்ம வந்து இன்னும் ஹைட் ரைஸ் பண்ணலாம். இதை ரோல் பண்ண நமக்கு ஹைட் இன்க்ரீஸ் ஆகுது. நல்லா பாருங்கள். இது 10 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ டோட்டலி 50 + 10 60 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் ஒரு ரவுண்டாக கொடுத்துருக்காங்க, லிக்விட் மாதிரி. அதுக்குள்ளே ரெட் கலர் சர்க்கிள் இருக்குது, பபிள்ஸும் இருக்குது. நம்ம ஸ்டாண்டை கரெக்டாக ஃப்ளாட்டாக லேண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த பபிள்ஸ் கரெக்டாக சென்டராக வந்து நிற்கும். இந்த ஹேண்டில் லூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மேலே இருக்கிறது ரொட்டேஷன் கொடுக்கலாம். நமக்கு வேணுங்கிற பொசிஷனில் வச்சு அகெயின் லாக் பண்ணிக்கலாம். தென் சைடில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. அந்த ஸ்க்ரூ ரொட்டேஷன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எனி ஆங்கிள், ஐ மீன் 360 டிகிரி வரைக்கும் ரொட்டேஷன் கொடுத்து நம்ம ஒரு பொசிஷனில் வச்சு எடுக்க முடியாது. எல்லா பொசிஷன்லேயும் எல்லா ஆங்கிள்ஸ்லேயும் எடுக்கணுங்கிறதுக்கு ரொட்டேஷன் கொடுக்க யூஸ் ஆகும். அதுவும் அதே மாதிரி தான். லாக் எடுத்துவிட்டு ஒரு பொசிஷனில் நிறுத்தணும் அப்படின்னா லாக் பண்ணிடணும். இப்போ ஷேக் ஆகலை. அடுத்து மேலே ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்குது. அந்த ஸ்க்ரூ ரொட்டேஷன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு குறிப்பிட்ட டைரக்ஷனுக்கு வச்சு ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு, கேமரா ஃபிட்டிங் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவுமே அகெயின் லாக் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஷேக் ஆகாது லாக் பண்ணதுக்கப்புறம். இப்போ வந்து கேமரா மொபைல்லாம் எங்கே ஃபிட் பண்ணுறதுன்றதை பார்க்கணும். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அகெயின் லாக் பண்ணிடுறோம். ஈஸியாக வந்து கேமரா மொபைல் ஃபிட் பண்ணி ஷூட் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணால் இதில் ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவில் வந்து நம்ம மொபைலோ கேமராவோ எது வேணுமோ அதை ஃபிட் பண்ணிவிட்டு அகெயின் லாக் பண்ணிக்கலாம். அந்த லாக் பேக் சைட்லேயே இருக்குது. நான் இதை ஃபிட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இங்கே க்ரீன் கலரில் அகெயின் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க லிக்விட்டு. இதுவும் வந்து நம்ம கேமராவோ மொபைலோ எது ஃபிட் பண்ணுறோமோ ஸ்ட்ரைட் பொசிஷன் ஃப்ளாட்டாக கரெக்டான பொசிஷனில் ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது சென்டரில் பபிள்ஸ் கொடுக்கும். சேம் வே தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.